ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம கோவிட் டேஸ்டி கிச்சன் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா குடை மிளகாய் பொரியல். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், பாஸ்தா இதிலெல்லாம் என்னதான் அதில் கெடுதல் இருந்தாலும் அதில் போடுற கேப்சிகம், கேரட் இருக்கிறதுனாலேயே நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். சில பெரியவங்களுக்காகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் கேப்சிகம் பிடிக்கவே பிடிக்காது. அதனுடைய நன்மைகள் பற்றி தெரிந்தால் கேப்சிகமை தனி டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். CSIR ஆய்வாளர்கள் குடைமிளகாயில் என்னென்ன சத்துக்கள் இருக்கின்றன, என்னென்ன மருத்துவ குணம் இருக்கின்றன நான் கண்டுபிடித்துள்ளன. டயபெட்டிஸ் அண்ட் ஒபிசிட்டி, அதாவது நீரிழிவு நோய் மற்றும் அதிக உடல் பருமன், இது இரண்டுமே குடைமிளகாயினாலேயே போகும்னு சொல்றாங்க. இதுல விட்டமின் பார்த்துட்டீங்கன்னா ஏராளமாக இருக்கு. அதுல ஏவும் சியும் அதிகமாகவே இருக்குங்க. பச்சை குடைமிளகாய் விட மஞ்சளும் சிவப்பும் அதிக நன்மை உள்ளது. இப்படி சொல்லிட்டே போலாங்க. இப்படி பொரியலா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ஒன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 கேப்சிகம் எடுத்திருக்கேன், நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நமக்கு எந்த ஷேப்ல வேணுமோ நம்ம அந்த ஷேப்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த விதை இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துருக்க. பேன் ஹீட் ஆனவர்னா ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் பக்கம் கொத்தமல்லி. ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். வாசனை வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வாசனை வருது. மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேன். அந்த ரோஸ்ட் பண்ணதை நம்ம போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இனி இதில் ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பல்ஸ் மோடில் ஒரு சுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்ல பேஸ்ட் ஆகாமல் பல்ஸ் மோடில் ஒரு சுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான்ஸ்டிக் கடாய் எடுத்துருக்கேன். ஹீட் ஆன உடனே ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் இந்த மசாலாவை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் போன உடனே கட் பண்ணி வச்சு அந்த கேப்சிகமை போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு, கருவேப்பிலையே கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கலாம். ஓப்பன்லேயே சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வணக்கிக்கலாம். கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே பிடிச்சி நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். பாருங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான கேப்சிகம் பொரியல் ரெடி ஆயாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்புக்கு வேண்டி லெமன் வேணா லெமனும் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் ரசத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.